மத்திய பிரதேசத்தில் நச்சு கலந்த கோல்ரிஃப் இருமல் மருந்தை உட்கொண்டதால் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 20ஆக உயர்ந்துள்ளது. இந்த மருந்தில் அபாயகரமான ரசாயனமான டைஎத்திலீன் கிளைகால் கலந்திருந்தது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் கைது செய்யப்பட்டதுடன் காஞ்சிபுரத்தில் உள்ள மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேச அரசு மாநிலம் முழுவதும் இந்த மருந்துக்கு தடை விதித்துள்ளது. சிகிச்சையில் உள்ள குழந்தைகளுக்கு அரசு உதவி செய்து வருகிறது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து பலியான விவகாரத்தில் மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் கைது செய்யப்பட்டதற்கு இந்திய மருத்துவ சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தில் டைஎத்திலீன் கிளைகால் என்ற நச்சுப்பொருள் கலந்த கோல்ரிஃப் இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தன. இதனையடுத்து இருமல் மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் பிரவீன் சோனி கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சட்டப்பூர்வ அங்கீகாரம் பெற்ற ஒரு மருந்தை பரிந்துரைத்ததற்காக மருத்துவரை கைது செய்வது தவறு என்றும் மருந்துகளின் தரத்தை கண்காணிப்பதில் மத்திய மற்றும் மாநில மருந்து கட்டுப்பாட்டு அமைப்புகள் தோல்வியடைந்து விட்டதாகவும் இந்திய மருத்துவ சங்கம் குற்றஞ்சாட்டியுள்ளது.